செஷனில் நம்ம இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிற பார்க்க போகிறோம். அதாவது ஃபியூவல் எப்படி உள்ளே என்டர் ஆகுது, இன்ஜினுக்குள்ளே பிஸ்டன் கிராங்க் ஷாஃப்ட்லாம் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிற சில டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இன்ஜின் அப்படிங்கிறது ஒரு டிவைஸ். அது என்ன பண்ணுது, கன்வெர்ட்ஸ் தெர்மல் எனர்ஜியை மெக்கானிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுது. நம்ம ஃபியூவல் தெர்மல் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த தெர்மல் எனர்ஜி பிஸ்டன் கிராங்க் ஷாஃப்ட் அப்படிங்கிற சில காம்பனன்ட்ஸ் மூலமாக மெக்கானிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. ஃபியூவல் கம்பஷன் எங்கே நடக்குதுங்கிறத வச்சு இன்ஜினை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, இன்டர்னல் கம்பஷன் என்ஜின் அண்ட் எக்ஸ்டர்னல் கம்பஷன் என்ஜின். இன்டர்னல் கம்பஷன் என்ஜினில் ஃபியூவல் கம்பஷன் இன்சைட் த இன்ஜின் சிலிண்டருக்குள்ளேயே நடக்கும். எக்ஸ்டர்னல் கம்பஷன் இன்ஜினில் அவுட் சைட் த சிலிண்டர் நடக்கும். தட் இஸ் கால்ட் எக்ஸ்டர்னல் கம்பஷன் என்ஜின். நம்ம ஆட்டோமோட்டிவ் பர்பஸுக்கு இன்டர்னல் கம்பஷன் என்ஜின் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஃபர்தராக பிஸ்டன் மூவ்மெண்ட் வச்சு ரோட்ரி இன்ஜின் அண்ட் ரெசிப்ரோகேட்டிங் இன்ஜின் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ரோட்ரி இன்ஜின்ங்கிறது ரோட்ரி மோஷன் ஆஃப் த பிஸ்டன் நடக்கும். ரெசிப்ரோகேட்டிங் அப் அண்ட் டவுன் மோஷன் ஆர் டூ அண்ட் ஃப்ரோ மோஷனாக நடக்கும். அது ரெசிப்ரோகேட்டிங் இன்ஜின். ஐசி இன்ஜின் இன்னும் ஃபர்தராக ஸ்பார்க் இக்னிஷன் இன்ஜின், கம்ப்ரஷன் இக்னிஷன் இன்ஜின் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஸ்பார்க் இக்னிஷன் இன்ஜின் பெட்ரோல் இன்ஜின். அதில் ஸ்பார்க் ப்ளக் இருக்கும். ஸ்பார்க் ஃபயரிங் ஸ்பார்க் ப்ரொடியூஸ் பண்ணுறது மூலமாக நடக்கும். கம்ப்ரஷன் இக்னிஷன் இன்ஜின் டீசல் இன்ஜின். ஃபயரிங் ஃபுல் கம்ப்ரெஷனில் ஃபியூல் பேர்ன் ஆகும். நம்ம இன்ஜின் ஒர்க்கிங் பிரின்சிபலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில இன்ஜின் பேசிக் டெர்மினாலஜி தெரிஞ்சுக்கணும். அது டிடிசி, பிடிசி, ஸ்ட்ரோக்கு, கிளியரன்ஸ் வால்வு. டிடிசிங்கிறது பிஸ்டன் சிலிண்டரில் மேக்ஸிமம் பொசிஷன் டாப்பில் மேக்ஸிமம் பொசிஷன் ரீச் ஆகும்போது அந்த பொசிஷன் தான் டிடிசி, டாப் டெட் சென்டர். அதே பிஸ்டன் பாட்டமில் மேக்ஸிமம் பொசிஷனில் இருக்கும் பொழுது அது பாட்டம் டெட் சென்டர், அந்த பொசிஷனை சொல்லுவோம். பிஸ்டன் பொசிஷன் தான் டாப் டெட் சென்டர் அண்டு பாட்டம் டெட் சென்டர். அதே ஸ்ட்ரோக்குங்கிறது அந்த பிடிசிலேருந்து டிடிசிக்கு மூவ் ஆகுற டிஸ்டன்ஸ், அது ஒன் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். அதே இது ரிட்டர்ன் திரும்ப டிடிசி டு பிடிசி வரும்போது அதுவும் ஒன் ஸ்ட்ரோக். ஸோ கிளியரன்ஸ் வால்யூம்ங்கிறது பிஸ்டன் டிடிசி பொசிஷனில் இருக்கும் பொழுது அதுக்கு மேலே உள்ள சிலிண்டர் வால்யூம் தான் கிளியரன்ஸ் வால்யூம். இப்போ நம்ம 4-stroke பெட்ரோல் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுங்கிற பார்க்க போகிறோம். 4-stroke இன்ஜினில் ஒன் சைக்கிள் ஆஃப் இன்ஜின் ஆப்ரேஷன், அதாவது 4 strokes ஆஃப் பிஸ்டன் மூவ்மெண்ட் கம்ப்ளீட்டட், ஏதாவது 2 ரெவல்யூஷன் ஆஃப் த கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு கம்ப்ளீட் ஆகும். அந்த 4 ஸ்ட்ரோக் என்னென்னா சக்ஷன், கம்ப்ரெஷன், பவர் அண்ட் எக்ஸாஸ்ட். சக்ஷன் ஸ்ட்ரோக்கில் பிஸ்டன் ஃபஸ்ட்டு டிடிசியில் இருந்து பிடிசி மூவ் ஆகும்போது இன்லெட் வால்வ் ஓப்பன் ஆகும். அப்போ லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும். ஸோ வெளியிலேருந்து ஃபியூவல் ஈஸியாக என்டர் ஆகிடும் இன்சைட் த பிஸ்டனில். அப்போ பிஸ்டன் பிடிசியில் இருக்கும். பிடிசியிலேருந்து பிஸ்டன் திரும்ப மூவ் ஆகும்போது கம்ப்ரெஷன் ஸ்ட்ரோக் ஸ்டார்ட் ஆகும். அப்போ போத் இன்லெட் அண்ட் க்ளோஸ் ஆகிடும். ஸோ ஏர் ஃபியூல் மிக்சர் கம்ப்ளீட்டாக கம்ப்ரெஸ் ஆகி வென்ன பிஸ்டன் டிடிசி ரீச் ஆகும்போது ஸ்பார்க் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ உடனே ஃபயரிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி கம்பஷன் நடக்கும். கம்பஷன் அப்போ பயங்கரமாக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும் அண்டு ப்ரெஷரும் இன்க்ரீஸ் ஆகும். கம்ப்ரெஷன் ஸ்ட்ரோக்கில் டெவலப் ஆன ப்ரெஷர் பவர் ஸ்ட்ரோக்கில் புஷ் பண்ணும் பிஸ்டனை டுவர்ட்ஸ் பிடிசி. ஸோ அந்த பவர் ஸ்ட்ரோக் அப்பையும் இன்லெட் அண்ட் எக்ஸாஸ்ட் வால்வு போத் க்ளோஸ்ட் பொசிஷனில் இருக்கும். ஸோ பிஸ்டன் டவுன்வர்ட் மூவ்மெண்ட் ஆகும். அடுத்து எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்கில் வென் த பிஸ்டன் பிடிசியில் இருக்கும் பொழுது எக்ஸாஸ்ட் வால்வு ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அது அப்பர்ட் மூவ்மெண்ட்டாக டுவர்ட்ஸ் டிடிசி மூவ் ஆகும். அந்த டைமில் எக்ஸாஸ்ட் வால்வ் மூலமாக வால்வ் ஓப்பன் ஆகிருக்கிறதுனால அது மூலமாக வெளியிலே போயிடும். ஸோ இந்த சைக்கிள் ஆஃப் ஆப்ரேஷன் தான் கம்ப்ளீட்டட் இன் 4 strokes. அதாவது 4 stroke 2 ரெவல்யூஷன் ஆஃப் த கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு கம்ப்ளீட் ஆகும். அதாவது எவ்ரி 2 strokes ஆஃப் த பிஸ்டன் மூவ்மெண்ட்டுக்கு கிராங்க் ஷாஃப்ட் 1 ரெவல்யூஷன் கம்ப்ளீட் பண்ணும்.
ஸோ அதே மாதிரி 4 ஸ்ட்ரோக்குக்கு ஸோ 2 ரெவல்யூஷன் கம்ப்ளீட் ஆகும். ஸோ வந்து எவ்ரி 2 ரெவல்யூஷன் வந்து நம்ம ஒரு பவர் ஸ்ட்ரோக் அச்சீவ் பண்ணுறோம். அதுதான் 4 ஸ்ட்ரோக்கு இன்ஜின் ஒர்க்கிங். இதுதான் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினோட ஒர்க்கிங் அனிமேஷனு. நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, பிஸ்டன் டுவர்ட்ஸ் பிடிசி வரும்போது ஃபியூவல் என்டர் ஆகுது. அதே நேரத்தில் பிஸ்டன் டுவர்ட்ஸ் டிடிசி போகும்போது கம்ப்ரஷன் நடக்குது. திரும்ப டுவர்ட்ஸ் பாட்டம் ஆகுது, கம்பல்ஷன் ஆகுது. அண்ட் போகும்போது எக்ஸாஸ்ட் கேஸ் வெளியில் போகுது. ஸோ இந்த சைக்கிள் வந்து கம்ப்ளீட்டட் இன் 2 ரெவல்யூஷன் ஆஃப் த கிராங்க் ஷாஃப்ட். நீங்கள் நல்லா அதில் பார்க்கலாம். கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக நடக்கிறது தெரியும். Okay, thanks for watching.